ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இந்த சாக்லேட் பார்த்திங்கன்னா எல்லாம் மிக்சடு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து போட்டு பயங்கரமாக வந்து இருக்குது. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அகிலா கண்ணன் vlog. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம சேனலில் வந்து ஃபுட்டு சாப்பிட்ற ஐட்டம்ஸ் மட்டும் இல்லை, ஃபுட் ப்ராடக்ட்ஸும் நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம். என்னென்னா நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து எங்கெல்லாம் நல்ல நல்ல ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து சீப்பான ரேட்டில் கிடைக்கிது, பெஸ்ட்டு ப்ராடக்ட்ஸ் வந்து எங்கே கிடைக்கிது, நேச்சுரலான ப்ராடக்ட்ஸ் எங்கே மாதிரி கிடைக்கிது அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம சேனலில் வரப்போகுது. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா அல்ஹுதா ஃபுட்ஸ்லேருந்து நமக்கு வந்து சில ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லாம் அமைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் அந்த பேக்கிங்கு. ஸோ என்னெல்லாம் அமைச்சிருக்காங்க, உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி தெரிஞ்ச ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லாம் எங்கே இருக்குது, இல்லை நீங்களே கூட இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க, ஸோ நான் இது வந்து பண்ணிகிட்ருக்கேன், இதுவே எனக்கு வீடியோ போடுங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வந்து சொல்லலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்ம வந்து இப்போது இந்த பேக்கிங்கை வந்து பிரிக்கலாம். ஸோ இந்த பாக்ஸுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத எடுத்து வைக்கலாம். வாவ், பியூர் கீ, அதாவது நெய், அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹனி அண்ட் நூடுல்ஸ் பாக்கெட். நான் இந்த நூடுல்ஸோட ஸ்பெஷல் என்ன அப்படின்றத சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இது ஒரு ஹனி, இது ரா ஹனி அண்ட் ஹோம்மேட் சாக்லேட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊட்டியோட டீ தூள் அண்ட் நாட்டு சர்க்கரை. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க வந்து அல்ஹுதா ஃபுட் ப்ராடக்ட்ஸில் வந்து இவங்க சேல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து அல்ஹுதா ஃபுட் ப்ராடக்ட்ஸ்லேருந்து அனுப்புனது. ஆக்சுவலாக இந்த நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா இது வந்து இந்தோனேஷியாவிலேருந்து வந்து ஒரு கம்பெனிலேருந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. இந்த நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா இது வந்து வீட் நூடுல்ஸ், அதாவது கோதுமையில் வந்து தயார் பண்ணுற நூடுல்ஸ். நம்ம வந்து மேகியை வந்து தடை பண்ணிட்டாங்க, மேகி வந்து அந்தளவுக்கு சாப்பிடக்கூடாதுன்றாங்க. ஸோ இந்த மாதிரி ஹெல்த் நூடுல்ஸ் வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கன்னா ஆக்சுவலாக நான் இதை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டா உங்களுக்கு வந்து இது எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். இது வந்து இப்போது நீங்கள் குக் பண்ணுறது வந்து நார்மலாக நீங்கள் நூடுல்ஸ் எப்படி செய்வீங்க, மேகி அதே மாதிரி தான் தண்ணி வச்சு இதை வேக வச்சுட்டு இந்த மசாலா வந்து நீங்கள் அதுக்கப்புறம் கூட கொட்டிக்கலாம் அப்படின்றாங்க. சும்மா நீங்கள் நம்ம ஆக்சுவலாக மேகி குக் பண்ணும்பொழுது என்ன பண்ணுவோன்னா மேகிலேயே தண்ணியிலேயே போட்டு நம்ம மசாலா வந்து பண்ணுவோம். பட் இதில் வந்து இண்டோமை இந்த நூடுல்ஸ் பேர். ஸோ இதில் வந்து என்னென்னா நீங்கள் வேக வச்சு எடுத்துகிட்டு அது மேலே அதுக்கப்புறம் மசாலா வந்து கொட்டி நீங்கள் அப்படி கூட சாப்பிட்லாம், இல்லை அப்படியும் மசாலா கொட்டியும் சாப்பிட்லாம் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து நம்ம செய்யலாம். அடுத்து ஊட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹோம்மேட் சாக்லேட்ஸ் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து தேடிக்கிட்டே இருப்போம். ஸோ ஊட்டியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேட் சாக்லேட்ஸ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. நாட்டு சர்க்கரை ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ நாட்டு சர்க்கரை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஊட்டி டீ தூள், நீலகிரிலேருந்து வந்து டீ தூள் வந்து வந்திருக்கு. ஸோ ஊட்டியிலேருந்து இது எல்லாமே இவங்க வந்து டைரெக்டாக ஊட்டியிலேருந்து வந்து இது பண்ணி இவங்க வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆன்லைனில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நூடுல்ஸோ இல்லை வந்து இந்த மாதிரி சாக்லேட்ஸோ வேணும்னா வாங்கிக்கலாம். நூடுல்ஸ் வந்து நான் வந்து குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து சமைச்சே வந்து சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்றத. ரெண்டு ஹனி அமைச்சிருக்காங்க இல்லையா, இதில் வந்து பியூர் ரா ஹனி. இது வந்து என்னென்னா கேரளாவில் இருக்க ரப்பர் தோட்டம் இருக்கு இல்லையா, அங்கே அந்த மரத்துலேருந்து வந்து இந்த ஹனி வந்து கிடைக்கிது. ஸோ இது வந்து அந்த ஓனர் வந்து அவங்க வீட்லேயே எதிர்க்கையே மரங்கள் வந்து ரப்பர் மரங்கள் வச்சுருக்காங்க, அந்த தோட்டத்துலேருந்து இந்த ஹனி வந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஹனி பார்த்திங்கன்னா இது வந்து முருங்கை தேன், முருங்கை மரத்தில் வந்து இருக்கும் இல்லையா, ஸோ அந்த தேன் வந்து இது முருங்கை தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப வந்து இம்யூனிட்டிக்கு வந்து ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான ஹனி அப்படின்றாங்க. ஸோ நம்ம வந்து டேஸ்ட் பார்க்கலாம். அதே மாதிரி தான் நெய்யும் வந்து கிராமத்துலேருந்து வந்து ஒரு பசும் நெய் வந்து இவங்க வந்து வாங்கி வந்து இது பண்ணுறாங்க. ஸோ பியூர் நெய் நம்மளுக்கு வந்து ஒரிஜினலாக நெய் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஊட்டி சாக்லேட்டை வந்து நம்ம வந்து சாப்பிட்றலாம்.
ஸோ எல்லாமே வந்து மிக்சடு சாக்லேட்டாக வந்து போட்டிருக்காங்க. அந்த ஒயிட்டு ப்ரௌனு இது எல்லாமே. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா 250 கிராம்ஸு. ஸோ 500 கிராம்ஸு எல்லாமே இருக்குது. நான் உங்களுக்கு இதோட ரேட்ஸு எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த சாக்லேட் பார்த்திங்கன்னா எல்லாம் மிக்சடு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து போட்டு பயங்கரமாக வந்து இருக்குது. இந்த சாக்லேட்டை வந்து சாப்பிட்லாம். அதான் ஊட்டி சாக்லேட் சாப்பிட்டு ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆகுது. கடைசியாக ஊட்டிக்கு போயிட்டு வந்தப்போ சாப்பிட்டது. அதோட இப்போ தான் சாப்பிட்றேன். ஸோ இது ட்ரை பண்ணியாச்சு. அப்புறம் ஒயிட்டு மில்கி. சூப்பராக இருக்குது. நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. இங்கே நம்மளுக்கு ஊட்டி சாக்லேட் கிடைக்குதா அப்படின்றது நம்ம தேட வேண்டியதாக இருக்கும். பட் இவங்களுக்கு ஊட்டிலேருந்து வந்து ஃபேக்ட்ரி இருக்கிறதுனால இவங்க வந்து சாக்லேட் வந்து இங்கே சேல் பண்ணுறாங்க. ஸோ வேணுன்றவங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து ஹனியை வந்து டேஸ்ட் பண்ணலாம். ரா ஹனி அப்படியே ராவாக இருக்குது. ஸோ இது வந்து கேரளாவிலேருந்து வர ஹனி, ரப்பர் மரத்துலேருந்து ஹனி எடுத்திருக்காங்க. இதை சூப்பராக இருக்குது இந்த ஹனி. ஆக்சுவலாக அப்படியே அந்த ஹனியோட டேஸ்ட் வந்து நம்ம நார்மலாக வந்து கடையிலலாம் வாங்குவோம் இல்லையா, அந்த ஹனி டேஸ்ட்டெல்லாம் கிடையாது. இது வந்து அப்படியே ஒரிஜினலாக ரா ஹனின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்னொரு வாய் கூட நம்ம வந்து சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முருங்கை மரத்தில் வந்து இது வந்து நம்ம ஊர் கிராமங்கள்லேருந்து வந்து முருங்கை மரத்துலேருந்து தேன் எடுத்து இதை வந்து கொண்டு வராங்க. அல்ஹுதா ஃபுட்ஸோட வந்து என்ன அவங்களோட மெயின் இதுன்னா, இந்த மாதிரி ஒரிஜினலான ஃபுட்ஸு இது வந்து எங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்றத தேடி தான் அவங்க வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த அல்ஹுதா ஃபுட்டோட ஒரு பெரிய தனித்துவம்னு சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிராமத்துலேருந்து முருங்கை தேன் வந்து வந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த தேனோட ஸ்மெல்லுக்கும் இந்த தேனோட ஸ்மெல்லுக்கும் வேறு டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து முருங்கை தேன் சொல்லுவோம் இல்லையா, அது வந்து வேறு டேஸ்ட் இருக்குது. இது வேறு ஸ்மெல் அடிக்குது. இதோட இதுவே பாருங்கள், அது வேறு மாதிரி இருந்தது. இதோட திக்னஸ் வந்து வேறு மாதிரி இருக்குது. இதோட டேஸ்ட் வேறு மாதிரி தெரியுது, இதோட டேஸ்ட் வேறு மாதிரி தெரியுது. ஸோ இதுதான் ஒரிஜினல் ஹனி. அண்டு ஊட்டி டீ தூள் உங்களுக்கு தெரியும். ஊட்டிக்கு போனீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த டீ தூள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இவங்க வந்து அந்த ஃபேக்ட்ரியிலேருந்து டைரெக்டாக வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து எடுத்து இவங்க வந்து வாங்கிட்டு வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ வேணுன்றவங்க வந்து ட்ரை பண்ணுங்கள். நாட்டு சர்க்கரையும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையும் இவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த நூடுல்ஸும் வந்து நான் எப்படி இருக்குது அப்படின்றத செஞ்சு உங்களுக்கு வந்து சாப்பிட்டு பார்த்துட்டும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் நூடுல்ஸ் வந்து காட்டினேன் இல்லையா, இந்தோமி நூடுல்ஸ். இது வந்து வீட் நூடுல்ஸ், அதாவது கோதுமையில் தயார் பண்ணுற நூடுல்ஸ். இந்தோனேஷியாவிலேருந்து இந்த பிராண்ட் வந்து வருது. ஸோ இது எல்லாமே வந்து அல்ஹுதா ஃபுட்ஸில் வந்து கிடைக்கிது. நீங்கள் வந்து வேணும்னா வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நார்மலாக நீங்கள் வந்து நூடுல்ஸ் எப்படி செய்வீங்க, மேகி நூடுல்ஸ் அந்த மாதிரி தான் தண்ணி கொதிக்க வச்சு அவங்க கொடுத்துருக்க மசாலா வந்து இதில் வந்து கலக்கி எடுத்து வந்து சாப்பிட்லாம். ஸோ டேஸ்ட் வைஸ் நம்ம வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஆக்சுவலாக ரொம்ப பெரிய லேயராக இருக்குது. அது கட் பண்ணாலும் வரமாட்டேங்குது. அதனால் எல்லாம் இழுத்து உள்ளே தள்ளுறதுக்கே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. செம்ம சூப்பராக இருக்குது. இதோட அந்த மசாலா வந்து நம்ம நார்மலாக வந்து மேகிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மசாலா இல்லாமல் இதோட மசாலா வந்து அவங்க ஒரு மாதிரி சாஸ் மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. நான் ஆக்சுவலாக அந்த செய்யும்பொழுது உங்களுக்கு வந்து காட்டாமல் விட்டுட்டேன். நீங்கள் இதை ஆர்டர் பண்ணி அது உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்றது பாருங்கள். பட் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது டேஸ்ட் வைஸு. நம்ம நார்மலாக வந்து நூடுல்ஸ் வந்து எப்படி செய்வோம், காய்கறிலாம் போட்டு செய்வோம், எக்கு வேணும்னா எக்கு போட்டு செய்வோம். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நான் வந்து இப்போ வந்து இது உங்களுக்கு டெமோ காட்டணும் அப்படின்றனால நான் வந்து இது அர்ஜென்ட்டாக வந்து வெறும் ப்ளைனாக வந்து அந்த இது மட்டும் போட்டு செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதோட மசாலாவே வந்து நம்ம நார்மல் இப்பி நூடுல்ஸோ இல்லை வந்து மேகி நூடுல்ஸ்லேயோ இருக்க மசாலா கிடையாது. அது வந்து ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்குது. எடுக்க வரல எனக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வந்து எவ்வளவோ ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம வந்து தேவையில்லாததான் வந்து வாங்கி சாப்பிட்றோம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலான ப்ராடக்ட்ஸ். எல்லாமே வந்து நேச்சுரலாக கேரளாவிலேருந்து கிராமங்கள்லேருந்து இந்த நெய் முதற்கொண்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ஊட்டியிலேருந்து ஹோம்மேட் சாக்லேட்ஸ் இது எல்லாமே வந்து அல்ஹுதா ஃபுட்ஸில் வந்து எல்லாமே கிடைக்குது. நான் உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸு எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதெல்லாம் எவ்வளோ ரேட்ஸ் அப்படின்றத வேணுன்றவங்க ட்ரை பண்ணி வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த ஹனி எப்படி இருந்தது, இந்த நூடுல்ஸ் எப்படி இருந்தது, இது எல்லாமே எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.